ஹாய், வணக்கம். வெல்கம் டு பரிவு டிவி. நமக்கு ஃபீவர், கோல்ட், காஃப் இப்படி ஆரம்பிக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஹாஸ்பிட்டல் போறது இப்போ ஒரு வழக்கமா பண்ணிட்டு வரோம். நம்ம பாட்டி வீட்ல இருக்கிறத வச்சியே அழகா நம்மளுக்கு வைத்தியம் பண்ணுவாங்க. இப்போ நாங்க டெய்லி உங்களுக்காக பாட்டியின் பாரம்பரிய வைத்தியம் நிகழ்ச்சியில நம்ம பாட்டி செஞ்ச வைத்தியத்தை பத்தி சொல்ல போறோம். இன்னைக்கு இரும்பலை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் வெங்காயமும் சர்க்கரை மட்டும் இருந்தாலே போதும். வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சு அந்த வெங்காயத்தை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் நல்லா புளிஞ்சு சாறை எடுத்துக்கோங்க. இப்ப புளிஞ்ச அந்த சாறுல கொஞ்சமா சர்க்கரை கலந்து பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. வெங்காய பாக நீங்க ஒரு வேளைக்கு 1 டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு இருமல் கண்டிப்பா குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வைத்தியம் ஈஸியா நீங்களே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் நிறைய பாட்டி சொல்ற வைத்தியத்தோட உங்களை மீட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட்ஸ் வேணுமா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.